தும்மல். எல்லாரும் யோசிங்க, கடைசி எப்ப தும்மல் வந்துச்சு? காலையில வாக்கிங் போகும்பொழுது தும்மல் வரும். யாராவது பெருக்கிட்டு இருப்பாங்க ரோட்டை, அப்ப தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சிமெண்ட் ஃபேக்டரி பக்கத்துல போகும்போது தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்மா காரமா சமைப்பாங்க, அப்போ தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூக்குப்பொடி எடுத்து தூக்கி வீசினா தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒற்றை அடிக்கிறோம், அப்போ தும்மல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் யோசிங்க, தும்மல்னா என்ன? நல்லா கவனிங்க. தும்மல் என்பது ஒரு நோய் அல்ல. தும்மல்னா என்னன்னா, காற்றில் குப்பை, கூளம், பாக்டீரியா, வைரஸ், காரம், காத்து, ஏதோ தூசு, இது மூக்கு வழியா உள்ள போகுது. சுமார் அப்ராக்சிமேட்டா சொல்றேங்க, ஒரு 4 தூசு, சரி 40 தூசு, ஒரு 40 தூசு இல்ல குப்பை ஏதாவது மூக்கு வழியா லங்ஸுக்கு போகுது, நுரையீரல். இந்த நுரையீரல் இருக்கு இல்லைங்களா, இந்த நுரையீரல்ல ஒரு 40 தூசு போன உடனே இந்த நுரையீரல் என்னதுங்களா செய்யும்? லங்ஸ் பயப்படும், ஐயோ தூசு வந்துருச்சு, இதனால நுரையீரலுக்கு ஆபத்துன்னு. நம்ம உடம்புக்கு அந்த நுரையீரல் என்ன பண்ணோம், நமது உடம்புக்குள்ள ஒரு டாக்டர் இருக்கிறார், அவருக்கு பேரு பிட்யூட்டரி சுரப்பின்னு பேருங்க. இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில ஒருத்தர் இருக்கிறாரு, பொட்டு வைக்கிற இடத்துல. இவருக்கு பேரு பிட்யூட்டரி சுரப்பி. இந்த நுரையீரல் என்ன பண்ணும், அந்த பிட்யூட்டரி சுரப்பி இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், ஒரு 40 தூசு வந்துருச்சு தம்பி, ஏதாவது பண்ணப்பாரு. இவர் என்ன பண்ணுவாரு, சரி நீங்க அமைதியாரு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி நமது உடம்பில் ஹிஸ்டமைன் அப்படின்னு ஒரு சுரப்பி இருக்கு. ஹிஸ்டமைன் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல யாரோ வச்ச பேர், நான் அதுக்கு வச்ச பேரு தும்மல் சுரப்பி. அப்ப அந்த தும்மல் சுரப்பி என்ன பண்ணும், அது வரைக்கும் தூங்கிட்டு இருக்கும். இந்த பிட்யூட்டரி சுரப்பி ஹிஸ்டமைன் அப்படிங்கிற தும்மல் சுரப்பி கிட்ட, ஏப்பா நுரையீரல் ஏதோ 40 தூசு இருக்காமா போய் பாருன்னு சொன்னோன்னே, அவர் பார்த்துட்டு என்ன பண்ணுவாரு, 4 தும்மலை ஏற்படுத்தி ஆச் அப்படின்னு நுரையீரலில் உள்ள குப்பைகளை, வேஸ்ட், கழிவுகளை தூக்கி வெளியே வீசுவார். இதற்கு பெயர்தான் தும்மல். இப்ப சொல்லுங்க, தும்மல் என்பது நோயா வைத்தியமான்னு என்ன கேட்டா, தும்மல் என்பது வைத்தியம், அது நோய் அல்ல. ஆனா தும்மலை நோய் என்று சொல்கிறார்கள். உடம்பில் உள்ள நுரையீரலில் உள்ள கழிவை, குப்பையை தூக்கி வெளியே வீசினா இது எப்படி நோயாகும்? யோசிங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், தும்மல் வர மாதிரி, தும்மல் வந்தோடனே எல்லாரும் வீட்லயும் வச்சிருப்போம் அமிர்தாஞ்சல், அமிர்தாஞ்சல் இல்ல விக்ஸ், விக்ஸ் எடுத்து அப்படி மூக்குல தருவோம். அந்த வாசத்துக்கு தும்மல் வராது. நாம நினைச்சுக்குவோம், பத்து இல்ல தும்மலை சரி பண்ணிட்டோம்ல அப்படின்னு. இது தவறான ஒரு வைத்தியம். அப்போ அந்த விக்ஸில் இருக்கிற ஸ்மெல், வாசம் என்ன பண்ணோம்னா, நேர உள்ள போய் ஹிஸ்டமைன் அப்படிங்கிற தும்மல் சுரப்பிய அது என்ன பண்ணும்னா ஆஃப் பண்ணிடும், வேலை செய்யாது. அப்ப என்ன ஆகும், குப்பை நுரையீரலில் தங்கும். இது தவறான வைத்தியம், குப்பையை உடலில் சேர்க்கும் வைத்தியம். எப்பவுமே ஒரு நோய் வந்தா அந்த சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னால என்ன நடந்திருக்குன்னு தெரியணும், அதுக்கப்புறம் தான் சிகிச்சை கொடுக்க ஆரம்பிக்கணும், அப்பதான் சரியான சிகிச்சை கொடுக்க முடியும். இப்படி யாரெல்லாம் தும்மல் வரும் பொழுது அதற்கு தைலம், நீலகிரி தைலம் ஆகட்டும், இல்ல விக்ஸ் இல்லைங்க நான் நீலகிரி தைலம்னா அதுவும் தவறான வைத்தியம் தான். தைலம் தடவி அதனால தும்மல் வர்றதை நிறுத்தினா குப்பை உள்ளே தேங்குகிறது என்றார், புரிஞ்சுக்குங்க. எனவே தும்மல் என்பது ஒரு நோய் அல்ல, என்னை பொறுத்தவரை ஒரு வைத்தியம், கிளீனிங் ப்ராசஸ்.